நமஸ்காரம். நம்ம நாச்சிமுத்து வெஸ்மாம்பலம் ஷாப்பில் இப்போ 9 கஞ்சி வேஷ்டி 100% பியூர் காட்டன் வேஷ்டிகள் பார்க்குறோம். காட்டன் பார்டர் வேஷ்டி, அந்த பார்டருக்கு மேலே சின்னதாக ஒரு தாளம்பூ, குட்டி தாளம்பூ மொக்கு போட்டு கலர் பாருங்க. இது வந்து ஒரு பிங்க் அண்டு பர்பிள் காம்பினேஷன். நெக்ஸ்ட் வந்து மஜந்தா அண்டு க்ரீன். இது வந்து நல்ல பிரைட்டாக இருக்குது கலர். ரெண்டுத்துலேயுமே பாருங்க ஒரு சின்னதாக வந்து ஒரு லைன் பார்டர் மாதிரி கொடுத்து ரொம்ப அற்புதமாக இருக்குது வேஷ்டி. இது வந்து இப்போ தான் தறியிலேருந்து வந்தது, ப்ளீச்டு ஒயிட் கலர் வேஷ்டி. ஒரே மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ஃபங்க்ஷன் கொடுக்குறனா கொடுக்கலாம். பியூர் காட்டன், ஒரு நூல் கூட மிக்ஸ்டு இல்லை. இந்த மாதிரி இதனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 1580 ஆகுது. இந்த மாதிரி 9 கஞ்சி வேஷ்டி பியூர் காட்டன், ஈவன் பார்டர் ஆல்சோ காட்டன் வேஷ்டி வந்து நம்ம ஷாப்பில் நிறைய இருக்குது, எடுத்துக்கலாம். நமஸ்காரம்.